ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபுஸ் சமையல். சுபுஸ் சமையலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஷாப்பிங் vlog. நான் என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணேன், நான் அந்த கடையில் என்னெல்லாம் பார்த்தேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் ஆகட்டும், கலர்ஸ் ஆகட்டும் சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸில் வந்துட்டு காம்போ ஆஃபரும் இருக்குது. ப்ளஸ் இல்லை நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி ஆஃபர் கூட இருக்குது. இந்த சாரீலாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக கலரு காம்பினேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதனோட ரேட் பாருங்கள், 755. இதெல்லாம் வந்துட்டு காம்போ ஆஃபர். இதில் நீங்கள் 2 எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 955. ஒரு சிங்கிள் சாரியாக எடுத்திங்கன்னா 755 சாரீஸு. நிறைய கலெக்ஷன்ஸு, நிறைய கலர்ஸு, எல்லா டிசைன்ஸ்லேயும் சாரீஸ் இருக்குது. இப்போ இந்த 2 பீஸ் சாரீ பார்த்திங்கன்னா 1450க்கு சாரீஸ். இதுலேயும் எக்கச்சக்கமான கலர்ஸு சூப்பராக இருக்குது. சாரீ அப்படி தொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேயும் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த சாரீஸ்லாம் வந்துட்டு டிசைன்ஸ் ஆகட்டும், கலர் ஆகட்டும், ஒவ்வொரு கலர்ஸும் யூனிக்காக இருக்குது. சூப்பராக இருக்குது சாரீஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு. டிசைன்ஸ் ஆகட்டும் எல்லாமே அழகாக இருக்குது. சாரீ பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. இந்த எல்லோ சாரீஸ்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லோ, அந்த மேலே இருக்கிற லைட் ஆரஞ்சு, அப்புறம் இதுலேயே வந்துட்டு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இதை வந்துட்டு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸு எல்லோரும் ஒரே தீமில் வந்துட்டு சாரீ கட்டணுன்னா இந்த மாதிரி தீம் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. இந்த எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன்ஸில். ஆனால் இது எல்லோ கிடையாது, லைட் லெமன் கலரில். இதனோட துணியும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் இதை வச்சு பார்த்தேன். இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கும் தீம் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது இந்த கடையில். இதில் வந்துட்டு ஒன்றும் யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த பார்டர் வச்சது தான் இந்த கலரில் சாரீஸ். இதனோட ரேட் பார்த்திங்கன்னா 935. 8 ஒரு கலரும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆரஞ்சாக இருக்கட்டும், இந்த ப்ளூ கலராக இருக்கட்டும், டிசைன்ஸும் வேறு கலர்ஸும் வேறு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா, இதெல்லாம் வந்துட்டு கிரேப் சாரீஸு. இது வந்துட்டு தனித்தனியாக ஒரு டிசைன்ஸுக்கும் ஒவ்வொரு கலர்ஸுக்கும் ரேட்டு வேறு. ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்திங்கன்னா 645லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. டிசைன்ஸு, கலரு, காம்பினேஷன்ஸு இதிலெல்லாம் வந்துட்டு ரேட் வேரியேஷன் ஆகும். இப்போ நம்ம பார்க்க போகிறது காம்போ ஆஃபரில் 2 பீசஸ் 870. இது எல்லாமே அவ்வளோ ஒரு காட்டன் மிக்சட் மாதிரி தான் சாரீஸ் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. டிசைன் ஆகட்டும், கலர் ஆகட்டும், அந்த ஸ்கீல வச்சுருக்கிற அந்த பீட்ஸ் ஆகட்டும், அது எல்லாமே இப்போ இதுலேயே இந்த க்ரீன் கலரு, மெரூன் கலரு, இதெல்லாம் இதுலேயே கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. கிளாத் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் 650 ரேஞ்சில். இல்லை நமக்கு ஹை பட்ஜெட்டாக வேண்டாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் கூட இருக்குது. 650 சாரீஸ்லாம் தொட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பூனம் சாரீஸு. பூனம் சாரீஸ்லேயும் டிசைன்ஸு, கலர்ஸு எல்லாமே. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு பீஸ் ரேட்டு. ஒரு டிசைன் ஒரு டிசைனுக்கு ஒரு கலர்ஸுக்கு அந்த ரேட்டு. இதெல்லாம் காம்போ ஆஃபர் கிடையாது பூனம் சாரீஸில். இது கிரேப் சில்க் சாரீஸு. கிரேப் சில்க் சாரீஸ்லேயும் நல்லா இருந்துச்சு. இதனோட ரேட் பார்த்திங்கன்னா 1095.
இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாந்தினி சாரீஸு. இது வந்து 485க்கு இருந்துச்சு இந்த ரேட்டு. இதுலேயுமே கலரு, நிறைய டிசைன்ஸு, எல்லாமே எல்லா இதுலேயும் கலர்ஸ் இருந்துச்சு. க்ரீன் கலரு, பிங்க் கலரு, லைட் க்ரீன் கலரு, அப்புறம் மெரூன் கலரு. இது பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன் சாரீஸு. இதுலேயும் கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருந்துச்சு டிசைன்ஸு. ஒரு கலர் காம்பினேஷனுக்கும் வேறு வேறு டிசைன்ஸாக இருந்துச்சு. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா 1095 சாரீஸு. இதுலேயும் எக்கச்சக்கமான கலர்ஸ் இருந்துச்சு. இந்த ஷாப்புக்கு நம்ம போனோன்னா நமக்கு ஜார்ஜெட் வேணும்னாலும், காட்டன் வேணும்னாலும், சில்க் வேணும்னாலும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இதில் இருந்துச்சு. ஸ்கூல் டீச்சர்ஸு, அப்புறம் வந்துட்டு இந்த காலேஜ் கோயிங் யங்ஸ்டர்ஸு, இவங்களுக்கான சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸு. அப்படியே நம்ம வந்து கெட்டினோன்னா அவ்வளோ ஃப்ளீட்ஸோட சூப்பராக இருக்கும். இதுலேயே கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வெரைட்டிஸ் எல்லாமே இதில் பாருங்கள் கலர்ஸு. இந்த கலர் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அதாவது அந்த ஒரு மாதிரி ப்ளூவில் லைட் ப்ளூவில் வந்துட்டு டார்க் டிசைன் வச்சு போட்டிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சில்க் சாரீஸு. இந்த சில்க் சாரீஸ்லாம் வந்துட்டு ஒரு இதுவும் ஒரு ரேட்டில் இருந்துச்சு. இந்த கலரும் பாருங்கள், கலர் காம்பினேஷனோட சூப்பராக இருக்குது. க்ரீனில் வந்துட்டு ஆரஞ்ச் பார்டர் வச்சு இருந்துச்சு. பிங்க்கில் வந்துட்டு பிங்க் கலர் முந்தானி, பிங்க் கலர் பார்டரில் வந்துட்டு பிளாக் கலரு, அதில் வந்து இந்த கோல்டன் கலர் புட்டாஸ் போட்டிருந்தது. சூப்பராக இருந்துச்சு டிசைனு. அப்படியே ஒயிட்டாக இருக்கிறவங்க வந்து இந்த பிளாக் கலர் கட்டினாங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த பிங்க்கு, இந்த பிங்க்கில் வந்துட்டு பர்பிள் கலர் முந்தானி கொடுத்துருந்தாங்க. இதனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 2000 rupees. இது எல்லாமே அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. இது வந்து காம்போ ஆஃபரு. இது வந்து 1455, அதாவது 1455ல். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. கலர்ஸுக்கு பஞ்சமே இல்லைங்க. நிறைய கலர்ஸ், நம்ம வந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த கலர்ஸ்லாம் இதில் இருந்துச்சு. இது காம்போ வந்து 2ஆக இருந்துச்சு 455க்கு, அதாவது 1455க்கு இந்த ரேஞ்சில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன பார்க்குறோன்னா ப்ளவுஸு. இது வந்து 2x2. ஒரு ரேஞ்சு வந்து ஒவ்வொரு கலர்ஸுக்கு டிஃப்ரெண்ட் ரேட்டாக இருந்துச்சு. ஒரு மீட்ரு வந்து 180 rupees. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பர்பிள் கலரில் வந்துட்டு உள்ள பார்ட்ரு வந்து கோல்டன் கலரில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அந்த கலர் வந்துட்டு அவ்வளோ ஒரு யூனிக்கான கலரு. சில்வர் பார்ட்ரு வச்சது. இதே ஷாப்பில் வந்து 4th ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ் செக்ஷன்லேயும் அவ்வளோ ஒரு ஷர்ட்ஸு, பிராண்டட் பேண்ட்ஸு, அப்புறம் எல்லா விதமான டிசைன்ஸ்லேயும், பிளெயின்லேயும், ஃபார்மல், கேஷுவல் எல்லாம் ஷர்ட்ஸ் இருந்துச்சு. ஷர்ட்ஸு, டிஷர்ட்ஸு எல்லாமே. ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, பசங்க அப்படின்ட்டு நம்ம ட்ரெஸ் எடுக்கணுன்ட்டு முடிவு பண்ணோன்னா இந்த ஷாப்புக்குள்ளே போனோன்னா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ட்ரௌசர்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் வந்துட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருந்துச்சு. இது சைஸ் வேரியேஷன் பார்த்திங்கன்னா XL, XXL, XXL வரைக்கும் கூட இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ் தான் இங்கே சூப்பராக இருந்துச்சு. நிறைய. இது பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷன்லேயும் பாய்ஸுக்கு தனி, கேர்ள்ஸுக்கு தனி, அந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய குட்டி பாப்பாலேருந்து பெரிய பாப்பா வரைக்கும், நியூ பார்ன் பேபிஸ்க்கு கூட இருந்துச்சு. அந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸ். க்ரீனில் வந்து பர்பிள் கலரு பார்ட்ரு போட்டது. இதனோட ரேஞ்ச் பார்த்திங்கன்னா
2200. அதுலேயே கலர்ஸ் இருந்துச்சு, நிறைய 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 கலர்ஸ் இருந்துச்சு. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், இல்லை வந்துட்டு சர்ப்ரைஸாக சாரீ வாங்கி கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணிவிட்டு வாங்க. இந்த கலரும் பாருங்கள், பிங்க், லைட் பிங்க்கில் வந்துட்டு லைட் ப்ளூ கலரில் இருந்துச்சு. ஓவரால் பாருங்கள், சாரியோட கலெக்ஷன்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரியில் உள்ளது ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து 3000. அதுக்கு மேலே வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அவ்வளோ ரேட்டில் இருந்துச்சு. 3000, 4000 to 5000 அந்த மாதிரி ரேஞ்சில். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த குட்டி பாப்பாங்களுக்கான ட்ரெஸ்ஸு, பட்டு பாவாடை. இதுலேயுமே கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. கலர், இது இவங்க ஷாப்போட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் தான். அந்த கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு பாருங்கள். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு, இந்த ஒரு பட்டு பாவாடை. பொதுவாகவே லேடிஸுங்களுக்கு வந்துட்டு சாரீ ஷாப்புக்குள்ளே போயாச்சுன்னா இந்த சாரீ பார்க்கலாமா, அந்த சாரீ பார்க்கலாமா அப்படின்ட்டு சாரியை தொட்டு பார்த்தாலும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டான சாரீஸு. இதனோட ரேஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா கமல்கலி சில்க்ஸு இந்த சாரீஸு. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாம். இதுலேயுமே எல்லாமே கலரு எல்லாமே வேறு மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா லெஹெங்கா. அங்கே வந்து ஸ்டிச் பண்ணியும் கொடுக்குறாங்க, இல்லை நமக்கு என்ன இதில் வேணுமோ அந்த மீட்டர்ஸில் வந்துட்டு கொடுக்குறாங்க. இது வந்துட்டு ஒரு பேக்கடாக இருந்துச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா ஜூட் சில்க் சாரீஸு. இதுலேயும் வந்துட்டு ப்ளூ கலரு, பார்ட்ரு வந்து கோல்டன் கலரில் இருந்துச்சு. இதனோட ரேட் பார்த்திங்கன்னா 1800 இருந்துச்சு. ஜூட் சில்க் சாரீஸு. ஸ்டார்டிங் ரேஞ்ச் வந்து இதிலேருந்து ஜூட் சில்க் சாரீஸில் வந்து 1500லேருந்து 2500 வரைக்கும் இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு பாருங்கள், சூப்பராக. இந்த கலர்லாம் அவ்வளோ ஒரு நம்ம ரேராக கிடைக்கக்கூடிய கலர்ஸ் இதெல்லாம். ஒரு கலர்ஸுக்கும் காப்பர்னா காப்பர் பார்டரு, கோல்டன்னா கோல்டன் கலர் பார்டர். இந்த கலர் என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்துச்சு. க்ரீன் கலர் வித் ப்ளூ காம்பினேஷனோட. இதனோட பார்டர் வந்து க்ரீன் கலரு, ப்ளவுஸ் பல்லு எல்லாமே க்ரீன் கலரு, நம்ம கெட்டுற ஃப்ளீட்ஸ் வைக்கிற இடம் எல்லாமே ப்ளூ கலரு. இங்கே பாருங்கள், ஜூட் சில்க் சாரீஸு. இந்த கலர்லாம் எல்லாருமே கெட்டினா சூப்பராக இருக்கும். இதான் அந்த முந்தானி. இது முந்தானி, கீழே இருக்கிறது வந்துட்டு அந்த ப்ளவுஸோட இது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து டிஷர்ட்ஸ் வந்துட்டு பிளெயின்லே ஆகட்டும், டிசைனில் ஆகட்டும், ஃப்ரீ எக்ஸல் சைஸ் வரைக்கும் டிஷர்ட்ஸ் இருந்துச்சு. நிறைய ஷர்ட்ஸு, ஃபுல் ஸ்லீவ்ஸு, டிஷர்ட்ஸு, 3/4 பேண்ட்டு, அப்புறம் வந்துட்டு ஹாஃப் ஸ்லீவ்ஸு, ஷர்ட்ஸு எல்லாமே 42 சைஸ்லேருந்து 44 சைஸில் இருந்துட்டு பெருசாகவே இருந்துச்சு. அழகாகவும் இருந்துச்சு. கலர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்ஸில் வந்துட்டு அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஸு. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. பிராண்டட் ஆகட்டும், இல்லை நார்மல் ரேட்லேயே ஆகட்டும், எல்லாமே ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 395லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்துச்சு. 395ல் இருந்துட்டு
1600 1700 வரைக்கும் கூட டீஷர்ட்ஸ் போச்சு. அ நம்மளுக்கு வந்துட்டு எப்படி தேவையோ அப்படியெல்லாம் அங்க இருந்துச்சு. ஷர்ட்ஸ்லாம் கூட நெறைய அவைலபிளா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னு நான் உங்களுக்கு இந்த ஜென்ஸ் செக்ஷன் இவ்ளோ ஷூட் பண்ணியிருக்கிற காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்ளோ கலெக்ஷன்ஸ் நம்ம ஒட்டு மொத்தமா எங்கேயுமே இவ்ளோ பார்க்க முடியாது. ஆ ஒரு லேடீஸுக்கு வந்துட்டு சாரி செக்ஷனுக்குள்ள ஆ தேவையானது எந்த எந்த அளவுக்கு இருக்குதோ, அதே அளவுக்கு தான் ஜென்ஸுக்கும் அவைலபிளா இருக்குது. நீங்க ஒரு ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா, டீ ஷர்ட்ஸா இருக்கட்டும், ஷர்ட்ஸா இருக்கட்டும், பேண்ட்ஸா இருக்கட்டும், ட்ரவுசர்ஸா இருக்கட்டும், அப்புறம் 3/4 பேண்ட்ஸா இருக்கட்டும், ஷார்ட்ஸா இருக்கட்டும், நெறைய வெரைட்டீஸ்ல இருந்துச்சு. நான் இவ்ளோ எக்கச்சக்கமான டீ ஷர்ட்ஸ் பார்த்தது வந்துட்டு இந்த ஷாப்ல தான். உண்மையாலுமே சொல்றேன், நெறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆ மென்ஸுக்கும் அதாவது லேடீஸுக்கு எவ்வளோ சாரீஸு காமிச்சிருக்கனோ, அதே அளவுக்கு ஜென்ஸுக்கும் காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பா இந்த ஷாப்ப வந்து விசிட் பண்ணிட்டு வாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்ததுல வந்து ஜாக்கெட்ஸ் பார்த்தேன். ஜாக்கெட்லேயும் சைஸ் வந்து 3XL சைஸ் வரைக்கும் இருந்துச்சு. கீழ பார்த்தீங்கன்னா, ரெயின் கோட் இருந்துச்சு. இதுலேயும் நெறைய கலர்ஸ் இருந்துச்சு. ப்ளூ கலர், க்ரீன் கலர் அந்த மாதிரி. இதனோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா, 1600, 1700 அந்த மாரி ரேஞ்சில ஜாக்கெட்ஸ் இருந்துச்சு. என்னால் எந்த அளவுக்கு ஷூட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. See you on next video. Bye bye. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபு சமையல். இன்றைக்கி நம்ம சுபு சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, துணிக்காய போடுற ஸ்டாண்டு. இது வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வாங்கின ஸ்டாண்டு. ஏன்னா இது எப்படி இருக்குமோ என்ன அதுன்ட்டு. பட் இதனோட ரிவ்யூலாம் பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, வர்றது வந்துட்டு மழை காலம். ஸோ நமக்கு வந்துட்டு துணி காய போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுனா நம்ம ஸ்டாண்ட் வச்சுட்டு துணி காய போட்டோம்னா கீழே வந்து வீல் கொடுத்துருக்காங்க. ஃபேனு கீழே வச்சோன்னாலும் இது காஞ்சிரும். இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 5.7 feet ஹைட்டு. அப்போ நமக்கு வந்துட்டு தாராளமாக 3 இது வரும். 1, 2, 3. இது வந்து 2 மாடலில் கிடைக்கும். இப்படி வந்து குட்டியாக வேணுன்றவங்க இப்படி வாங்கிக்கலாம். 2 ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்துட்டு 5 லேயர் இருக்கிற மாதிரி இருக்கும். துணி வேணாலும் நம்ம துணி மடித்து வச்சுக்கலாம். இல்லை நமக்கு என்ன திங்ஸு வைக்கணும், ஷூ இல்லை எதுனாலும் நம்ம இப்படி வச்சுக்கலாம். ஆனால் நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா இப்படி 1, 2, 3, 4 ரேக் உள்ளது. நான் வாங்கியிருக்கிறது பார்த்திங்கன்னா 3 ரேக் தான். 1, 2, 3. வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இந்த மாதிரி ஸ்க்ரூலாம் கூட கொடுத்துருக்காங்க. வந்து நம்ம 2 பீல் எடுத்துக்கோம். அப்புறம் இந்த சைஸுக்கு வந்துட்டு இதில் கேட்லாக்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸோட இது கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்டை ஃபிட் பண்ணுறதுக்கு என் பையனும் கூட சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான் இல்லைப்பா? தேங்க்யூப்பா. வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம் பாருங்க, சூப்பராக இருக்கு. இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லான திங் தான். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1850. இதை நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன்ற லிங்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு தேங்க்யூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.